Hello guys, so in New Jersey steepest mountain pono, which is Mount Tamney, around 1500 feet tall. அங்கே போகும்போது அப்படியே ஃபன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணோம், ஃபன் அனிமல்ஸ் பார்த்தோம். இது எங்களுக்கு half day இந்த ஜேர்னி தூக்காச்சு. ஸோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ, வாங்க போகலாம். ஹலோ, ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 5 o'clock. ஸோ இன்னொன்று ஹைக்கிங் நம்ம போகிறோம். வண்டவத்து வந்து இங்கே என்ஜிலே வந்து ஸ்டீப்பஸ்ட் மவுண்டன் நம்ம கிளைம் பண்ண போகிறோம். ஸோ லெட்ஸ் கோ. ஸோ இங்கே நம்ம மவுண்டனுக்கு வந்துட்டோம். இங்கே ஸ்மெல் வந்து நல்லா இருக்குது உண்மையாக சொன்னால். ஸோ ட்ரையல் ஆரம்பிக்கலாம், வாங்க போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்துட்டு ஆக்சுவலி லைக் ஹில் பார்த்தா இப்பயே லைக் வேத்தெலாம் கொத்துரு. இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்ஸில் ரிவர்லாம் தெரியுது. ஸோ வாங்க மேலே போகலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது. ப்ராக்ரஸ் அப்டேட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 50% டன். பேசிக்லி வந்து 2 miles வந்துருக்கும். 2 miles ஆர் 3.5 kilometers. இப்போ ஃபீட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 feet. ரொம்ப டயர்டாக இருக்குது. மேலே வரவே ஒரு 2 hours ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு டெலவர் ரிவர். நான் கேள்விப்பட்டேன் இந்த ரிவர் வந்து இங்கே கனெக்ட் ஆகும்னா இன்னும் 4-5 ஸ்டேட்ஸ் போய் கனெக்ட் ஆகும். மேரிலேண்ட், நியூயார்க், பென்சில்வேனியா, கனெக்டிகட், Delaware, New Jersey. Also the longest river. Also the longest river in United States. மேஸ்னா பார்த்தீங்கன்னா அங்கே சில பேர் வந்து இந்த மாதிரி போட்டிங்கில் ஃபிஷ் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மேஸ்னா ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. ஸோ சாப்பிட்லாம். பேக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஓ நீங்களே கெஸ் பார்த்துருப்பீங்க. புளி சாதம், அம்மா இருக்கு நம்ம பிளேட்டு, முறுக்கு, அப்புறமா இந்த பேக்கில் ஐ திங்க் குக்கரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். That's hot. That's hot. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம். வயிறுலாம் நல்லா ஃபுல்லாக இருக்குது. கையில் பிஸ்கெட் வேறு இருக்குது. ஸோ ஐ திங்க் திருப்பி மேலே போய் கீழே போகணும். கீழே போகிற ஆக்சுவலி ரொம்ப ஈஸி தான். லைக் இப்படி கீழே போவார், ஒரு மாதிரி இப்படி கொஞ்சம் ஸ்லோவாக தான் கீழே போவோம். ஆல்சோ இங்கே வியூ வந்து உண்மையாக சூப்பராக தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்ஸ்லாம் இப்படி இப்படி கர்வ் சைடில் இப்படி போகுது. அந்த ரோடுக்கு பக்கத்தில் இப்படி ரயில்வே ட்ராக் இருக்குது. மிஸ்னா நல்லா தான் இருக்குது. இந்த ரிவரும் நல்லா தான் இருக்குது. மேபி இங்கே போட்டிங் போகலான்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது டைம் நேரம் இப்போது 9 o'clock ஆகுது, சரி 10 o'clock ஆகுது. ஸோ இப்போது போனால் தான் அட்லீஸ்ட் ஒரு 1 o'clock வீட்டுக்கு இருக்க முடியும். ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ரூட்டில் வந்துட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2 ட்ரையல் இருக்குது, ப்ளூ ட்ரையல், ரெட் ட்ரையல்னு. ஸோ ரெட் ட்ரையல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ப்ளூ ட்ரையல் ரொம்ப ஈஸி. சோஷியல் டிஸ்டன்ஸ்க்காக என்ன பண்ணாங்கன்னா லைக் போகும்போது ரெட் ட்ரையல் வரும்போது ப்ளூ ட்ரையல் மாட்டிட்டாங்க. ஸோ மேலே வரும்போது அஃப்கோர்ஸ் கஷ்டமாக தான் இருந்துச்சு, கீழே வரும்போது கஷ்டம் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இங்கே ஃபால் இருக்குன்னு சொன்னாங்க, மை வாட்டர் ஃபால். ஸோ லெட்ஸ் see. நாங்கள் நடக்கும் போது நாங்கள் ஒரு ஸ்னேக் மாதிரி பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 feet அபவுட் ஒரு 5 feet இருக்குது. இது ரேட்டில் ஸ்னேக்கான்னு என்னான்னு தெரில, பட் டெய்ல் பார்க்குற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஐ திங்க் ரேட்டில் ஸ்னேக்னு நினைக்கிறேன். இது டேஞ்சரஸான்னு தெரில, அதான் ஒரு கன்ஃபியூஷனாக இருப்பா. உன்னோட ரியாக்ஷன் என்ன சூர்யா? எனக்கு ஸ்னேக் பட்டா பயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே ஃபால் கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கே ஸ்விம் பண்ணலாம் உமேஷ்னா. ஸோ சும்மா ட்ரை பண்ணலாம். நான் வேறு புதுசாக நான் கோப்ரோ கேமரா வாங்கியிருக்கேன், இங்கேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த கேமராவை. ஸோ லெட்ஸ் கோ. குடிக்க போகிறோம். தண்ணி ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஸோ வாங்க போகலாம். சரி சில்லுன்னு இருக்கு. கோப்ரோ ஸ்டைல் தான் பண்ண போகிறோம் பார்த்தா. ஸோ இப்போ தான் குளிச்சுட்டு வந்துட்டோம். உமேஷ்னா எங்களுக்கு தெரில அங்கே வந்து ஸ்விம் பண்ணாமல் இல்லையான்னு. சரி ஓகே, பட் உமேஷ் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ ஹைக்கிங் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ பார்க்கிங்கில் கிட்ட வந்துட்டோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் பாய். நடக்கணும்.